இன்றைக்கி நம்ம அவன் இல்லாமல் குக்கர் இல்லாமல் வெறும் ஜஸ்ட் ஒரு கடாயை வச்சு 10 மினிட்ஸில் இந்த கேக் வந்து சூப்பராக பண்ணிடலாம். வீட்டில் எல்லாருமே பண்ணலாம். சிம்பிளாக ஒரு கிட்ஸ் கூட இந்த கேக்கை ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய கரெக்டாக எனக்கு 8 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஒன்லி கேக்கோட குக்கிங் டைம் மட்டும் 8 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஃபஸ்ட்டு 2 முட்டையை எடுத்துக்கிறேன். இந்த 2 முட்டையை நல்லா பீட் பண்ணுங்கள். என்கிட்ட விஸ்க் இருந்துச்சு, விஸ்க் வச்சு பேக் பண்ணேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பீட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 5 நிமிஷத்துலேயே நல்லா நுர மாதிரி பொங்கி வந்துடும். இது பீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே 1/4 கப் சுகர் எடுத்து அளந்து வச்சுருக்கேன். அந்த பவுட்ரை சுகரை மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த பவுட்ரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஆக்சுவலி என் பொண்ணு தான் இந்த கேக் இன்றைக்கி பண்ணுறேன்னு சொன்னால், ஸோ அதனால் அவளே பண்ணட்டும். நான் மெஷர்மெண்ட் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அவள் நான் சொல்ல கரெக்டாக அழகாக பண்ணால் இந்த மாதிரி ஒரு ஃபோமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா நுரையாக வரும். இதுதான் வந்து கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக வரதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. இந்த அளவுக்கு நல்ல கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சல்லட் எடுத்துக்கலாம். இது வந்து சலிச்சிட்டேன். நான் வந்து இன்றைக்கி 1/4 கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். பேக்கிங் சோடா 1/8 டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கேக் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப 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 சிம்பிள் டீ டைம் கேக்கு. நல்ல ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா அந்த கேக் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அது ப்ளெயினாக கூட சாப்பிட்லாம், ஜாம் அப்ளை பண்ண. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த கேக் செய்கிறதுக்கு மொத்தமே ஒரு 5-6 இன்க்ரீடியன்ட் தான். ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், அந்த முட்டையோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு, வெண்ணிலாவோட ஃப்ளேவர் வரதுக்காக இந்த எசன்ஸ் யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் எசன்ஸ்க்கு பதிலாக வெண்ணிலா பீன் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அந்த ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். அந்த கேக்குக்கு மொத்தமே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும்தான் தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், கேக் வந்து நம்மளுக்கு வந்து 90% கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ஃப்ளஃபியாக இருக்கும். இந்த கேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த பேன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்துக்கணும். நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக பட்டர் ஷீட் கூட யூஸ் பண்ணால் உங்களுக்கு கேக் வந்து அடியில் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் வந்துடும். நான் வந்து இன்றைக்கி ஆயில் யூஸ் பண்ணி தான் பண்ணுறேன். எந்த ஒரு வாசனையுமே இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. கடாய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இது கரெக்டாக கேப்பே இல்லாமல் மூடுற அளவுக்கு நல்ல ஒரு மூடி இது மாதிரி போட்டு செட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கேக் பேட்டர் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இது செய்ய ரொம்ப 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 ஈஸி. அவ்வளோதான், இந்த கேக் பேட்டர் எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம ப்ளெயின் கேக்லாம் சாப்பிடுவோம்ல, வெறும்னா சாப்பிட்டோன்னா இந்த கேக் வந்து அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ஜாம் தடவாமல் சாப்பிட்டோன்னா நல்லா ப்ளெயின் கேக்கு அஸ்வின்ஸ்லலாம் சாஃப்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் ஜாம் கூட அப்ளை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ கடாயில் வச்சாச்சு. நல்லா எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி 2 டைம் டேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா அந்த ஹோல்ஸ்லாம் இல்லாமல், அப்போ தான் நம்மளுக்கு வந்து கேக்ஸ் வந்து கிராக் இல்லாமல் இருக்கும். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்மில் வந்து எனக்கு வந்து கரெக்டாக இந்த கேக்கை வந்து கரெக்டாக ரெடியாக 8 மினிட்ஸ் ஆச்சு. சில பேர்த்துக்கு அவங்க ஸ்டவ்வை பொறுத்து மாறும், 10 மினிட்ஸ் ஆகும். ஒரு டூத் பிக் வச்சு 8 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு டைம் செக் பண்ணுங்கள். அதில் ஒட்டாமல் அந்த டூத் பிக் வந்து கிளியராக வெளியே வந்துருச்சுன்னா உங்கள் கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. எனக்கு கரெக்டாக 8 மினிட்ஸ்லேயே கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அது ரொம்ப கிளியராக வந்துச்சு. அதில் கொஞ்சம் கூட மாவே ஒட்டலை. ஸோ கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கேக்கை வந்து டீமோல்ட் பண்ணிடலாம். லைட்டாக ஒரு ஸ்பூனோ இல்லை நைஃபோ எது வேணாலும் எடுத்துட்டேன். ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு கேக். ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நைஸாக சாஃப்டாக ஒரு நைஃப் வச்சு நடியில் இந்த பட்டர் ஷீட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுக்க தேவையில்லை, கத்தி விட்டு கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்லை. பட்டர் ஷீட்னால் நீங்கள் லைட்டாக கமுத்தாவே வந்துடும் கேக்கு. பாருங்கள், உங்களுக்கு கையில் எடுக்கிறேன், எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், ஜாம் அப்ளை பண்ண போகிறோம். இது வந்து கடையில் வாங்கின ஜாம் தான். நீங்கள் வீட்டிலே செஞ்ச ஜாம்னா இன்னுமே கொஞ்சம் ஹெல்தி. கடையில் வாங்கின ஜாம் தான் நான் ஃபுல்லாக அந்த கேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். லைட்டாக வந்து இந்த சுகர் பவுட்ரு வந்து கொஞ்சம் அழகாக மேலே வந்து டஸ்ட் பண்ணிக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். அதனால்
இதுக்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் கோக்னட் யூஸ் பண்ணாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எக்ஸாக்டாக கடையிலலாம் டெசிகேட்டட் கோக்னட் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஜாம் தடவிட்டு மேலே, அதாவது அந்த கோக்னட் வந்து எப்படி வந்து இது பண்ணுன்னா, தேங்காய் பால் பிழிஞ்சு அந்த சக்கரை இருக்குல்ல, அதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதான் வந்து டெசிகேட்டட் கோக்னட். இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் அடியில் வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரோல் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 10 மினிட்ஸ், கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தா போதும். உங்களுக்கு அப்படியே அந்த ரோல் வந்து அப்படியே செட் ஆகிடும். நம்மளுக்கு ரோல் மாதிரி வேணுங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 10 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. டீ டைமில் ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னா டக்குன்னு பண்ணிடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ அந்த கேக்கை வந்து நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிச்சலாம். இதுக்கு மேலே மறுபடியும் வந்து டெசிகேட்டட் கோக்னட் ஆர் சுகர் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். கடையிலலாம் வந்து டெசிகேட்டட் கோக்னட் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து சுகர் பவுடர் லைட்டாக அப்படியே டஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது கடையில் கிடைக்கிற அந்த ஸ்விஸ் ரோல் மாதிரியே நம்மளுக்கு ஷேப்பில் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கட்டிங்கில் ஷேப் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே டேஸ்ட் ஆனால் செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. உள்ளே அந்த ஜாமு, அந்த சுகர் பவுடர் எல்லாம் செம்ம வேறு லெவல் டேஸ்ட். அப்படியே கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. நீங்கள் சுகர் பவுடருக்கு பதிலாக டெசிகேட்டட் கோக்னட் கடையிலே விற்கும். வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறனாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கூட மேலே அழகாக போட்டுக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவே நல்லாயிருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு மொத்தம் 8 பீஸ் கிடச்சிச்சு. சூப்பராக இருக்கும். சாஃப்டான கேக், ஸ்பான்ஜியான கேக், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஈவினிங்க்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ், சிம்பிளான ரெசிபி. இது கோதுமை மாவில் நீங்கள் வச்சு பண்ணலாம். ரொம்பவே சாஃப்டாக ஜூஸியாக இருந்துச்சு. செஞ்ச உடனே காலி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.